நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோனா நம்ம சாக்லேட் செய்ய போகிறோம். பார்த்துருப்பீங்க நீங்கள் திருச்சி விலாகு. ஸோ பார்த்துருங்க, பார்க்கலன்னா பார்த்துருங்க. நம்ம சாக்லேட் செஞ்சிடலாம். நான் ஆல்ரெடி பாதி ப்ராசஸில் இருக்கேன். என்னென்ன பண்ணியிருக்கேன்னு ஐ வில் டெல் யூ. கேமராவை கரெக்டாக வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்மளுக்கு முதல்ல தேவை, நம்ம ஆல்ரெடி சாக்லேட் அவக்கத்தில் கொக்கோ பவுட்ரு நாங்கள் வாங்கியிருந்தோன்னு சொன்னோம். அதை வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ கொட்டிக்கோங்க. அண்ட் அடுத்தது பால் எடுத்துக்கோங்க. நான் பாலை ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு எந்த கண்டென்ஸ்டனில் இருக்கணுமோ நாங்கள் ரொம்ப க்ரீமாக இருக்கக்கூடாது, ரொம்ப சாலிடாகவும் இருக்கக்கூடாது, மாதிரி ஓரளவுக்கு இருக்கணும். நான் வந்து இப்போதைக்கு கேமராவை கரெக்டாக வச்சுக்கிறேன். யா நம்ம தான் இதுலேருந்து நான் இதுக்கு மாற்றிக்கிட்டேன். அண்ட் தென் இது வந்து பீட்டரு இப்படி அழுத்தினா இப்படி மோர் கிடையாதுன்னு சொல்லாங்க. மிக்சியில் அதுக்கு அடிச்சிடலாமான்னு கேட்டிங்கன்னா மிக்சியில் அடித்தா உங்களுக்கு கரெக்டாக வராது. அந்த மிக்சிலையும் அடிச்சிடாதீங்க. ஸோ இதில் நல்லா ஃபாஸ்ட்டாக அடிச்சிடலாமா? ஸோ இப்படி தான் நல்லா அடிச்சு நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியோ ஒரு வழியாக எடுத்துட்டோம். ஒன்று தான் எடுத்துருக்கோம். லெட்ஸ் see taste this. செம்மையாக இருக்கு. இந்த ரியல் சாக்லேட் டார்க் சாக்லேட் சாப்பிட்ற மாதிரியே இருக்கு. சாரு அப்படியே ரியல் சாக்லேட் டேஸ்ட்டு நம்மளுக்கு இருக்கு. செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See all brothers and sisters in India. நண்பர்களே, இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் மில்க் சேர்த்திக்கோங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சோண்டு சேர்த்திக்கிறேன். யா, இது போதும். கொஞ்சோண்டு சேர்த்திக்கலாம். ஆண்டி, நான் கிளாஸில் இருக்கேன். அம்மா வெளியில் இருக்காங்க, நான் கிளாஸில் இருக்கேன். ஸோ நண்பர்களே, நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்போ ஃபோன் பண்ணாங்க. நான் வந்து இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டேன், கிளாஸ். ஸோ இன்னும் கொஞ்சம் மில்க்ஃபுல்லாக ஆட் பண்ணி என்ன மாதிரி ஆகணும்னா, நம்ம சாக்கோலாவை கேக் செஞ்சுருக்கோம்ல, அந்த வீடியோவில் எப்படி ஒரு க்ரீமியான சப்ஸ்டன்ஸில் இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸுக்கு மாற்றிக்கோங்க. இதை வந்து ஒரு 5 or 10 minutes நல்லா அடிச்சிக்கணும். நான் அடிச்சிக்கிறேன் 5 or 10 minutesக்கு. ஸோ அங்கேன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கொஞ்சோண்டு சுகர் ஆட் பண்ணிக்கணும். எவ்வளோன்னா இதில் ஒரு நீங்கள் எவ்வளோ செஞ்சுருக்கீங்களோ உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அவ்வளோ இதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதை வேறு எங்கே இருக்குதுன்னு தெரியல. சரி, இப்படி வச்சுக்கலாம். நான் இல்லை கம்மியாக தான் சர்க்கரை இருக்குது, அது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். யா, நம்ம கொஞ்சோண்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டோம். ஸோ சர்க்கரை நம்ம கொட்டிக்கிட்டோம். எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ கொட்டிக்கோங்க சர்க்கரை. அந்த சர்க்கரை கொட்டிக்கிட்டு நீங்கள் வந்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நான் ஒரு 5 or 10 minutes மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு 10 minutes ஆயிடுச்சு. நம்ம அடித்து இப்போது எப்படி இருக்குமோன்னு சொதப்பலாகும் எல்லாம். ஸோ இதை வந்து நல்லா நாம நக்கிடலாம். நல்லா இருக்கு. அடுத்தது நம்ம வந்து ஒரு மோல்டில் கொதிக்கணும். இதை வந்து அப்படியே இருக்கட்டும். என்கிட்ட இந்த பவுலை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து இதை கேக்காக செய்யணும்னா இதை அப்படியே கொஞ்சோண்டு பேக்கிங் பவுடர் இல்லை பேக்கிங் சோடா ஆட் பண்ணிட்டு நீங்கள் குக்கரில் ஒரு 10 or 15 minutes வச்சிங்கன்னா உங்களுக்கு இது கேக்காக மாறிடும். இப்போ வந்து நான் சாக்லேட்டாக தான் செய்ய போகிறேன்.
வந்து நம்ம ஒரு மோல்டில் இதை கொட்டிக்கணும். ஸோ அதுக்கு வந்து நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்க இந்த மாதிரி இருக்கணும். ஸோ நான் சுகரை ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணனால எனக்கு நல்லா ஃபைன் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு சுகர் வந்து பவுடராக வேணுன்னா கூட நீங்கள் பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. சுகரை வந்து பவுடராக ஆக்கி பண்ணிக்கணும். ஸோ இப்போ நல்லா இதை நான் வலிச்சிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நம்மளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் வந்து கொட்டிட்டோம். அண்ட் தென் இதை வந்து நான் அப்படியே ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. நான் ஒரு வந்து ஐஸ் மோல்டு எங்கள் கிட்ட இருக்குது. இதை வந்து நான் இந்த ஐஸை வேறு ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதை வந்து சாக்லேட் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஐஸ்லாம் இங்கே வச்சாச்சு. அடுத்தது இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா மோல்டையும் ஃபில் பண்ணியிருக்கேன் கரெக்டாக. ஸோ இந்த இதை வந்து எங்கள் அக்கா வலிச்சு ஒரு இதில் கொட்டுவா. ஸோ எத்தனை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இருக்குது. 12 chocolates we have made. ஸோ நண்பர்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வந்து ஃப்ரீசர் திறந்துட்டா. அழகாக இருக்குது எல்லாம். ஸோ இது வந்து எங்கள் அக்கா நேற்று செஞ்சா சாக்லேட். இதுவும் நல்லா இருந்துச்சு, எனக்கு டேஸ்ட் பண்ணோம். அப்படியே வச்சிட்டோம். ஸோ ஒரு 5 hours 2 hours கழிச்சு வந்து பார்ப்போம். ஸோ நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 11:50க்கு வச்சோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 o'clock. நல்லா ஐஸ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துருவோம். ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணிடு. இந்தா கேமரா பிடி. கேமரா பிடி இல்லை. ஸோ எங்கள் அக்கா இப்போ கேமரா பிடிக்கலாம். ஸோ இதை வந்து எப்படி இருக்கணும் காய்ஸ் இங்கே பாருங்களேன். நல்லா ஐஸ் ஆயிடுச்சு. எரிச்சாலும் இதை எப்படி எடுப்பா? ஸோ இதை எடுக்கணும். நான் அவங்கள எடுத்துகிட்டு வீடியோ ஆன் பண்ணேன். நண்பர்களே நம்ம அதை எடுத்துட்டோம். எடுத்து எல்லாம் டேஸ்ட் பண்ணிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. டார்க் சாக்லேட் டேஸ்ட்லேயே இருந்துச்சு. நாங்கள் யூஸ் பண்ண கொக்கோ பவுடர் வந்து டார்க் சாக்லேட் கொக்கோ பவுட்ரு. அதனால் அது டார்க் சாக்லேட் டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதனால் நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you all brothers and sisters in your video. Bye.